ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு த வீடியோ. ஒரு சின்ன டிஸ்க்ளைமர். நீங்கள் வந்து தம்ப்லைனில் அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் பார்த்து உள்ளே வந்திருப்பீங்க. கண்டிப்பாக இதில் இருக்குது. என்னென்னா ஸ்டார்டிங்கில் நான் கொஞ்சம் அந்த ஹோட்டலோட காம்ப்ளிமெண்ட்ரி பொஃபே பிரேக்ஃபாஸ்ட்டு, அப்புறம் எங்களுடைய ஃபன் மூமெண்ட், இந்த வேன் அதெல்லாம் காமிச்சிருப்பேன். அதனால் அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் வந்து ஆஃப்டர் 10 மினிட்ஸ் தான் வரும். ஸோ ஸ்டார்டிங்லேயே லாக் அவுட் போட்டு போயிடாதீங்க. தயவுசெய்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கேப்சர் பண்ணியிருக்கேன் அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸில். கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிட்டுங்க, இந்த பெல் ஐக்கானை. நான் இதுக்கப்புறம் ஃபுல்லாக கேரளா போட் ஹவுஸு, பியூட்டிஃபுல் கொச்சின்லாம் காமிக்க போகிறேன். ஸோ என்னோடய வீடியோ உங்களுக்கு பேக் டு பேக் வரணுன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிட்டுங்க. இதுக்கப்புறம் நான் வளவளம் பேசாமல் ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ஜாய் த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். பாய். தேங்க்யூ ஃபார் யுவர் சப்போர்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிரேஸ் என்டர்டைன்மெண்ட். இது அடுத்த புது vlog. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Day 2 இன் மை பியூட்டிஃபுல் கேரளா ட்ரிப். ஆக்சுவலாக இன்னும் நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் தான் இருக்கோம். இன்றைக்கி தான் கேரளாவுக்கு போக போகிறோம். நேற்று வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, நேற்று நடந்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதோட கண்டினியூட்டி வீடியோ தான் இது. யாராச்சும் இதை புதுசாக பார்க்கனா ப்ளீஸ் செக் மை ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பாருங்கள். அதில் ஒரு சீரியஸ் மாதிரி ஆரம்பிச்சிருப்பேன், கேரளா ட்ரிப் சொல்லிட்டு. ஸோ இது வந்து என்னுடைய எல்லாம் 3வது 4வது வீடியோவாக இருக்கலாம். இன்றைக்கி வந்து என்ன பிளான்னா, இப்போ பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அது சாப்பிட்டு முடிச்சிட்டேன், அப்போ நான் ஷூட் பண்ணிவிட்டேன். இதுக்கப்புறம் அதை நான் போடுவேன். இங்கேருந்து அதிரப்பள்ளி போக போகிறோம். ஃபஸ்ட்டு அதிரப்பள்ளி போயிட்டு அங்கே வந்து நல்லா குளிச்சுட்டு, தண்ணி இருந்தால், இன்றைக்கி ஆக்சுவலாக February 2, ஸோ தண்ணி இருந்தால் நல்லா குளிச்சுட்டு அங்கேருந்து கொச்சின் போக போகிறோம். ஈவினிங் டைம் தான், ஈவினிங் ஆகிடும். எப்படி இருந்தாலும் இங்கேருந்து ஒரு 200-250 கிலோமீட்டர்ஸ் நினைக்கிறேன் கொச்சின். ஸோ எல்லாமே இன்றைக்கி வரப்போகுது. அதிரப்பள்ளி ப்ளஸ் கொச்சின் 2 days. அதான் இன்றைக்கி பிளானு. எல்லாம் ரெடி ஆகிடுச்சு, பேக் ஆகிடுச்சு. இப்போ இந்த ரூமை செக் அவுட் பண்ணிட்டு உங்களை நான் வேனில் போய் சந்திக்கிறேன். ஆக்சுவலாக எங்களுக்கு அது வந்து காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட். நாங்கள் கோயம்புத்தூரில் தங்கி இருந்த ஹோட்டல் செம்மையாக இருக்குங்க, எல்லாமே இருக்குது. இதெல்லாம் சாண்ட்விட்சு நான் எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக புஃபே டைப்பு. அது இல்லாமல் நம்ம ஆர்டரும் பண்ணலாம். சுட வடை, அப்புறமேலு என்னது கிச்சடி, எல்லாம் செம்ம டேஸ்ட்டுங்க, அவுட்ஸ்டாண்டிங். இட்லிலாம் எப்போ பஞ்சு மாதிரி இருந்துச்சு, வீட்டு இட்லி மாதிரி. சட்னியும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, 2 விதமான சட்னி. அப்புறம் இது ஒரு சூப்பு, இது வந்து சாம்பார். இது பூரிக்கு கிழங்கு மசாலா, தோசை, என்ன மாதிரி இது பாருங்கள், எல்லாமே இருந்துச்சு. ஸ்வீட்டில் ஒரு குலோப்ஜான், அப்புறம் இது ஒரு சூப்பு, ராகின்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் மசாலா தோசை, அப்புறம் பூரி எல்லாம் ஆர்டர் பண்ணால் கொடுப்பாங்க. ஹெவியாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம், செம்ம கட்ட போகிறோம். ஏன்னா அதிரப்பள்ளி முடிச்சுட்டு தான் அடுத்த சாப்பாடு. எல்லாம் அப்படியே ஒரு ஹாய் சொல்லுங்க, கேமரா ஒரு ஹாய் சொல்லுங்க பார்ப்போம். குட் மார்னிங். இது வேற லெவல் சீஸ் ஆம்லெட்டுங்க. சும்மா உள்ள சீஸை பாருங்க, கை வச்சா அப்படியே கலகலம் சீஸ் வெளில வருது. சீஸ் ஆம்லெட் செம்ம சூடாக இருக்குது. போடும்போது அப்படியே சீஸ் நிரம்பி வழி ஓவர்ஃப்ளோ ஆகுது. இங்க பாருங்க, ஆஃப் பாயில் இன்னைக்கு பண்ணாதான் அவங்க பண்ணி கொடுத்தாரு. அவங்க பண்ணது வேற லெவல் பண்றாங்க. அது எப்படி சாப்பிட்றாங்க பாருங்க, அவ்வளோ வேலைப்பாடு இருக்கு. ஆனால் இவனுக்கு வந்து அது ஒரு ஆஃப் பாயில், அவ்வளோதான். அது அழகாக சாப்பிட்றாங்க. பிரேக்ஃபாஸ்ட் வலுவாக சாப்பிட்டாச்சு. பயங்கரம் வந்து வாட்டர் மெலன் ஜூஸ். செம்ம டேஸ்ட்டுங்க. கடைசியாக ஃபில்டர் காஃபி. நான் நிறையா வாட்டி கடைசியாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்துடுது செம்ம ஃபில்டர் காஃபி சூப்பராக இருக்குது. செக்கிங் அவுட், செக் அவுட் பண்ணுறோம். ஸ்ட்ரெயிட்டாக இங்கே அதிரப்பள்ளி தான். வேனில் போய் உங்களை மீட் பண்ணுறேன். பியூட்டிஃபுல் கோயம்புத்தூரை விட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கள் வேனு அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது டுவர்ட்ஸ் கேரளா உள்ள என்ட்ராக போகிறோம். பியூட்டிஃபுல் கோயம்புத்தூர் முடிஞ்சிச்சு. இதோட கேரளா தான். சொல்லுங்கப்பா. அதிரப்பள்ளி டுவர்ட்ஸ் Day 2.
வேன்குள்ளே ஒரு செம்ம டான்ஸ் பார்ட்டி நடந்துட்டு இருக்கு. கொஞ்சம் காமிக்கிறேன், எல்லாமே காமிக்க முடியாது ப்ரைவசியால். என்ன பத்தி சொல்லுவா நாமே அல்வா போலே என் பேரத்தான் மெல்லுமா வடக்கே கேட்டு பாரு என்ன பத்தி சொல்லுமா அல்வா போலே என் பேரத்தான் மெல்லுமா நீ பிரிச்சா பாட்டுத்தான் படிச்சிருப்பா கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சம் எப்படி செம்ம டான்ஸ் அங்கே நவீன் ராஜ்குமார்லாம் வேனில் எல்லாருமே டான்ஸ் ஆனாங்க, டிரைவரை தவிர. செம்ம ஃபன்னாக போகுதுங்க. ஆக்சுவலாக கேரளா உள்ளே வந்துட்டோம். வி என்டர்டு இன் டு கேரளா. இப்போ நாங்கள் பாலக்காடு கிட்டே இருக்கோம். பாலக்காடை தாண்ட போகிறோம். இன்னும் ஒரு எவ்வளோ கிலோமீட்டர்ஸ்ன்னு தெரில, ஆனால் சீக்கிரமாக ரீச் ஆகிடும். செம்ம டிரைவுங்க. இந்த டிரைவே சூப்பராக இருக்குது, செம்ம என்ஜாய்மெண்ட். கேரளா உள்ளே ரீச் ஆகிட்டோம். பாலக்காடு இங்கே வந்து வண்டிக்கு பர்மிட் போட வந்திருக்காங்க, அதனால தான் இங்கே ஸ்டாப்பு. உள்ள செம்ம டான்ஸு, செம்ம ஃபன்னாக போயிட்டுருக்கு இந்த ட்ரிப்பு. இது வரைக்கும் இந்த மாதிரி ட்ரிப் நாங்கள் போன மாதிரி ஞாபகம் இல்லை. கடைசியில் செம்ம ஃபன்னாக போயிட்டுருக்கு. என்ட்ரு ஆயிடுச்சு. சீல் வாங்கிட்டு வந்துட்டார். இதுதான் எங்கள் ஃப்ரெண்டு மிஸ்டர் பாண்டியன். எங்கள் ட்ரிப் திருப்பி அங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ரோடு சூப்பராக இருக்குங்க. நான் இங்கே வந்திருக்கேன், லாஸ்ட் டைம் வரும்போது இப்படி இல்லை. நான் இப்போ ரோட்டில் புதுசாக போட்ட மாதிரி அவ்வளோ ஸ்மூத்தாக செம்மையாக இருக்குது இந்த ட்ரைவு. கோயம்புத்தூர் டுவர்ட்ஸ் கேரளா, கொச்சின், அதிரப்பள்ளி. ஆக்சுவலாக நான் ஒரு 6 இயர்ஸ் பிஃபோர் வந்திருக்கேன் கேரளா, இதே கொச்சின் அப்புறம் அதிரப்பள்ளி. அப்போ நான் வர்றப்போ ஒரு பிரம்மாண்டமான ஒரு டனல் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் அதுக்குள்ளே தான் போக போகிறோம். அந்த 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 டனல் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. தமிழ்நாட்டில் ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு டனல் கிடையாது. நான் யூடியூப்பில் இந்த லடாக் போகிறவங்க அவங்கெல்லாம் வந்து இந்த எக்ஸ்பிரஸ் ஹைவேஸில் நிறைய டனல்ஸ் காட்டி பார்த்துருக்கேன். ஃபஸ்ட் டைமாக நான் நேரில் போகிறேன். இந்த மலையை குடஞ்சி கட்டிருக்காங்க. நாங்கள் லாஸ்ட் டைம் வந்தப்போ இந்த டனல் கன்ஸ்ட்ரக்ஷனு ரொம்ப டிராஃபிக்கு, ரொம்ப கஷ்டமாச்சு இதை கிராஸ் பண்ணி போகிறது. ஆனால் இப்போ பிரம்மாண்டமாக கட்டிச்சு ஃபேண்டாஸ்டிக்காக முடிச்சிருக்காங்க. இந்த ரோடெலாம் ஞாபகம் இருக்குது எனக்கு. அப்புறம் இந்த மாதிரி ரோடு இல்லை, இப்போ சூப்பராக ரோடெலாம் அற்புதமாக்கிட்டாங்க. செம்ம ஒர்க்கு. இந்த டனல் உள்ளே போகும்போது இன்னும் அழகாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதிரப்பள்ளி கிட்ட வந்துட்டோம். ஞாபகங்கள் எல்லாமே பார்த்த மாதிரி தான் இருக்குது. அந்த இங்கே தான் நான் ட்ரைவ் பண்ணிட்டு போனேன் காரில். ஃபுல்லாக காடு மாதிரி இருக்கும் பாருங்க. எலிஃபண்ட் கிராசிங்லாம் போர்டு வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த ரூட்டே. அந்த மெயின்லேருந்து அதிரப்பள்ளி உள்ளே வந்து ஃபுல்லாக காட்ஸ் ரோடு தான். அந்த காட்டு மாதிரி தான், ஃபாரஸ்ட் ரோடு மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் இங்கே கார் ட்ரைவ் பண்ணுறதுக்கு. இப்போ நான் வந்து சூப்பராக வீடியோ எடுத்துகிட்டு வரேன். எங்கள் டிரைவர் தான் ட்ரைவ் பண்ணுறாரு. ஸோ ஐ ஹாவ் லாட் ஆஃப் டைம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வி ஆர் ரீச்சிங் அதிரப்பள்ளி. அதிரப்பள்ளி வந்தாச்சு. இப்போ டிக்கெட் வாங்க போயிருக்கேன். என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு வாங்கிட்டு அங்கே போக வேண்டியது தான். வித்தியாசம் சவுண்டு விட்டுருக்குற டிக்கெட் கவுண்டரை போய் காமிக்கிறேன் எவ்வளோன்னு பாருங்கள். வாட் இஸ் த ப்ரைஸிங். அப்படியே கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. இன்றைக்கி வெயிலெலாம் இல்லை, மந்தாரமாக இருக்குது. அப்படியே கிளைமேட் கூலாகவும் இல்லை, அப்படியே அது எப்படி சொல்கிறது, காற்று இல்லாமல் இருக்குது. பட் வெரி நைஸ் கலர். இதுதான் டிக்கெட் கவுண்டர். ப்ரைஸிங்லாம் இருக்குது. நாங்கள் டிக்கெட் வாங்கிட்டோம். ஏதோ ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் நினைக்கிறேன். அதிரப்பள்ளி அப்படியே போனோம். நிறைய கடைங்கள்லாம் கொஞ்சம் மூடி இருக்குது. மத்தியான டைம் எல்லாம் லஞ்ச் போயிருக்காங்க போல இருக்குது. யாரும் காணும். கொஞ்சம் கும்பல் கம்மியாக தான் இருக்குது. லாஸ்ட் டைம் வந்தப்போ செம்ம ரஷ்ஷாக கஜன்னு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் காலியாக இருக்குது. லாஸ்ட் டைம் நாங்கள் ரொம்ப காலைல ஏர்லி வந்திருந்தோம். ஏர்லி மார்னிங் வந்து 7 மணி ஒரு 10 மணிக்கு வந்து நினைக்கிறேன். எப்போ நிற்கிறான் பாருங்கள் எங்களுக்காக காத்துக்குன்னு. மிஸ்டர் நவீன் வழி மீது வெளியே எடுத்து காத்துக்கணும். இதுதான் அதிரப்பள்ளி என்ட்ரன்ஸ். இது உள்ளே போனால் கொஞ்சம் நட பயணம் இருக்குங்க. இதை பாருங்க, இங்கே வந்து கிளாக் ரூம் இருக்குது. நம்ம லக்கேஜ்லாம் வச்சுக்கலாம். அப்படியே நடக்க வேண்டியது தான் த்ரூ அவுட். சூப்பர் பியூட்டிஃபுல். என்னன்னா இதில் கொஞ்சம் கார்டியோ எக்ஸசைஸ் கொஞ்சம் இருக்குது. கொஞ்சம் ஏறணும் இறங்கணும். லாட் ஆஃப் திங்ஸ் ஹேஸ் டு பி டன். ஸோ இப்போ ஏறி அப்புறம் இறங்குற மாதிரி வரும். மங்கி நிறைய குரங்கு இருக்கும் இங்கே. நிறைய குரங்கு இருக்கு. என்ன தடை எப்படி இருக்கு. ஃபேமிலியாக இருக்கு குரங்குலாம்.
ஏறணுமா? இப்போ இறங்கணும். கீழே போய் ஃபால்ஸ் ஃப்ளோ ஆகிறத பார்க்கணும். இன்னும் இறங்கி ஏறணும். ஃபோனில் சார்ஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது, 17% தான் இருக்குது. எவ்வளோ நேரம் முடியுமோ? வந்தாச்சு, அதிரப்பள்ளி ஃபால்ஸ் டாப் வந்தாச்சு. டாப் வியூ காட்டுறோம் பாருங்க. டாப் வியூ ஃபால்ஸு கீழே இறங்கணும். ஆமா, நான் போயிட்டு வந்துடுறேன். மச்சான், அதிரப்பள்ளி வரைக்கும் வண்டி நீ அதுக்கு யோசினா அப்புறம் என்ன அர்த்தம்? இங்கே குளிக்கலாம் கீழே. இது வந்து டாப். இப்படி போயிட்டு அந்த சைடில் கொட்டும். ஆனால் கீழே போகிறேன். கீழே இறங்கி ஏறுறது பயங்கரமான ஒரு டாஸ்க்கு. ஏன்னா அவ்வளோ கீழே இருக்குது. இந்த மாதிரி பாதை தான். இறங்குறதுக்கு ஒரு 1/2 hour ஆகும், ஏறுறதுக்கு ஒரு 1/2 hour முடிஞ்சிச்சு. அவங்களாம் அதுக்குள்ளே குளிச்சு முடிச்சிருவாங்க. இப்போ நான் மட்டும், ஏன்னா வந்தவங்க எல்லாருமே அதை இப்படி பார்த்துருக்காங்க. ஸோ வந்து மேலே போய் குளிச்சுட்டு போயிடலான்னு நினைக்கிறாங்க. பட் நான் அப்படி இல்லையே. ஆஸ் எ யூடியூபர் நான் உங்களுக்கு கீழே போய் அந்த ஃபால்ஸ் ஃப்ளோ ஆகிறத காட்டணுமா இல்லையா? சரி, இவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் செய்கிறேன். யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க, வியூஸ் வர மாட்டேங்குது. யாருமே இல்லைப்பா, நான் மட்டும் தான் போகிற மாதிரி காட்டுற போகிறேன். யாருமே இல்லை, இறங்கல. நான் மட்டும் தான் இறங்கினுக்கிறேன். பார்த்தீங்களா? ஐயம் அலோன். கீழே போனால் ஃபோனை நச்சு பிடிக்கணுங்களா? என்னப்பா அது ஒத்தரையும் காணும். ஆக்சுவலாக ஃபஸ்ட் டைம் வரும்போது நான் என் பையனை தூக்கிட்டு கீழே இறங்கி ஏறியிருக்கேன். எவ்வளோ கீழே ஒன்று இறங்கணும் காட்ட போகிறேன். பாதி வந்துருக்கேன்னு நினைக்கிறேன். படிக்கிட்டு போதா, இப்படி போய் இப்படி போய் இப்படி போய் இப்படி போய் எல்லாம் போயிட்டு அந்த தண்ணி ஓடுது பாருங்க, அந்த மட்டத்துக்கு போகணும். இன்னும் இவ்வளோ டூரிஸ்ட் தான் வராங்களே. இந்த கேரளா அரசு எங்களை மாதிரி குண்டானவங்க வயசானவங்களுக்காக ஒரு லிஃப்ட்டு, சரி லிஃப்ட் வேணாப்பா, ஒரு எக்ஸ்லேட்டர்ஸ் போடக்கூடாது, ஈஸியாக போயிட்டு வந்துடும்ல. இந்த அழகை பார்க்க தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இறங்கி வந்திருக்கு. அப்படியே உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்க. வெயில் அடிக்குது திடீர்னு. வாவ், பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் அதிரப்பள்ளி. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்தாலும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த இடம்லாம் எத்தனை வாட்டி வந்தாலும் எவ்வளோ நேரம் இருந்தாலும் சலிக்கவே சலிக்காதுங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிலாம் மேலே இருக்காங்க. நான் தான் கீழே இறங்கி வந்திருக்கேன் இந்த பாதை வழியாக. ஐயோ வெயில் அடிக்குதே, கடுப்பாக இருக்கே. திடீர்னு வெயில் சொல்லிட்டு நடிக்குதுங்க. எவ்வளோ அழகாக இருக்குல்ல, பியூட்டிஃபுல். இந்த ஃபால்ஸை வச்சு நிறைய இடம் நிறையா ஃபிலிம் ஷூட் பண்ணியிருக்காங்க. பாகுபலியில் பெரிய ஃபால்ஸ் ஒன்று, பாகுபலி ஃபஸ்ட் பார்ட்டில், அது இந்த ஃபால்ஸ் தான். கிராஃபிக்ஸ் வச்சு மேட்ச் பண்ணி நிறையா தண்ணி ஊற்றுற மாதிரி. அதேமாரி ராவணனா விக்ரம் படம், மணிரத்னம் படம், அதுவும் நிறையா சீன்ஸு. ஏன் நம்ம பழைய படம் 90s கிட்ட தெரியும் உங்களுக்கு. என்ன பண்ணாது, புன்னகை மணலில் 1 2 3 சொல்லிட்டு கமல் கீழே குதிப்பார், அதுவும் இந்த ஃபால்ஸ் தான். நிறைய படம் எடுத்துட்டாங்க அந்த ஃபால்ஸை வச்சு. இங்கே நல்லா காத்திரிக்குது, சூப்பர் காத்திரிக்குது. மேலே ஏறி வந்து ஒரு நல்ல கல்லாக பார்த்து உட்காந்துட்டேன். இங்கே வந்து அப்படியே பார்த்து ரசிக்க வேண்டியது தான். உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பராக இருக்குல்ல, சான்ஸே இல்லைங்க. தண்ணி கொஞ்சம் கம்மி தான் இருந்தாலும் மஜஸ்டிக்காக இருக்குது பார்க்குறதுக்கு. இவ்வளோ பெரிய ஃபால்ஸ் பாருங்க, பியூட்டிஃபுல். அங்கேயும் நிறைய பேர் உட்காந்துட்டாங்க. அங்கே போக உடம்பு தெம்பில்லை. எவ்வளோ அழகாக இருக்குல்ல. என்னை விட்டிங்கன்னா அப்படியே நாள் பூரா இங்கே உட்காந்துட்டு பார்த்துக்கிட்டே இருப்பேன். எனக்கு ஃபால்ஸு, இந்த மலையெல்லாம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். யூடியூப் மட்டும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிச்சுன்னா, மானிட்டைஸ் ஆகிடுச்சுன்னா சூப்பராக நிறைய இடம் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆசை. 3 வருஷம் ஆகுது, விடாமல் முயற்சி பண்ணிட்டுருக்கேன். பார்க்கலாம். பியூட்டிஃபுல் பிளேஸுங்க. லாஸ்ட் டைம் வந்ததோட இப்போ என்ன மிஸ் ஆகுதுன்னா, இங்கே நான் உட்காந்துருக்கேன் இல்லையா, நான் இங்கே உட்காந்துறதுலேயே சாரல் பயங்கரமாக அடிக்கும். இப்போ ரொம்ப லைட்டாக தான் சாரல் அடிக்குது. அதனால் தண்ணி கொஞ்சம் கம்மி நினைக்கிறேன் லாஸ்ட் டைம் நான் வந்ததோட. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தா சேம் மாதிரி தான் எனக்கு தோணுது பார்க்கறக்க. சூப்பராக இருக்குது. இந்த இடம் தான் நினைக்கிறேன். இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தான் இந்த ராவணன் படத்தில் விக்ரம் அப்படியே சறுக்கிட்டே வருவாத்தமா, அந்த ஒரு பாட்டில், அந்த பாட்டில் சறுக்கிட்டே வந்து கீழே விழுவார் அந்த தண்ணியில். அது இந்த இடம் தான் நினைக்கிறேன். நிறைய இடம் ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த புன்னகை மன்னன் படத்தில் இங்கே தான் நினைக்கிறேன். இந்த மேலேருந்து கீழே குதிப்பாங்களே 2 பேரும், கமலும் இந்த லவ் ஃபெயிலியர் சீனு, அது மேலே தான் நினைக்கிறேன். நாட் ஷுவர், நல்லா தெரியல. இந்த வெள்ளம்லாம் வரும் இல்லையா கேரளாவில், அப்போ பார்த்தீங்கன்னா இந்த எண்ட்லேருந்து அந்த எண்டு வரைக்கும் தண்ணி சும்மா அப்படியே நயகரா ஃபால்ஸ் மாதிரி கட்டும். அதெல்லாம் அவங்கெல்லாம் வரதை பற்றி யோசிச்சு தான் பார்க்க முடியாது. இந்த டிவியில் தான் பார்த்துருக்கேன். சும்மா அப்படியே ஃபுல்லாக கேப்பே இருக்காது.
அப்படியே நான் இப்போ உட்காந்து கிடலாம் தண்ணி வந்து இங்கே வந்து விழுற அளவுக்கு வெள்ளம் வரும்போது அவ்வளோ இருக்கும். நான் டிவியில் பார்த்துருக்கேன். செம்ம ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸுங்க இது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம் அந்த அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ். தேங்க்ஸ் டு மை ஃப்ரெண்ட் எனக்கு திருப்பி எங்கள் கூட்டு வந்தது ரொம்ப கம்மி காசு செலவில். எனக்கு இன்னொன்று பண்ண ஆசையாக இருக்குது. அங்கே இருக்காங்களே உட்காந்துட்டு இருக்காங்களே அங்கே போய் வீடியோ பண்ண ஆசையாக இருக்குது. ட்ரை பண்ணலாமா? கேமுக்கு அந்த இடம் சொன்னேன் இல்லையா, அங்கே போகிறது தான் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. இதை பார்க்குறதுக்கு ஈஸியாக தான் வந்துட்டேன். காமிக்கிற மாதிரி ஆக்சுவலாக நான் அங்கேருந்து இங்கே வந்திருக்கேன். மெஜஸ்டிக் வாட்டர் ஃபால்ஸ் உங்களுக்கு பல ஆங்கிளில் காமிக்கிறதுக்கு. என்கிட்ட ட்ரோன்லாம் இல்லை. ஏதோ என்னால் முடிஞ்சது ஏழைக்கு தெல்லூர்ன மாதிரி இந்த ஃபோனை வச்சு இங்கே இந்த தண்ணி கொட்டி அப்படியே ஓடுது. இங்கெல்லாம் குளிக்க அலோடு இல்லை, முதல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வேலியை தாண்டி போகிறதுக்கு எங்களுக்கு அலோடு கிடையாது. எவ்வளோ நேரம் வேணால் நின்று வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கலாம், சலிக்காது. பட் ஆனால் மேலே போகணும். அவங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு மேலே போய் முடிஞ்சால் கொஞ்ச நேரம் குளிக்க போகிறேன். ஏன்னா அவங்க 4 மணிக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டாங்க. மணி இப்போயே 3 ஆயிடுச்சு. நான் மேலே போகிறதுக்கே 4 மணி ஆகிடும் முடியுது. ஸோ குளிக்க சான்ஸ் இருந்தால் குளிச்சுட்டு இங்கேருந்து கொச்சின் போக போகிறோம். ஸோ அதிரப்பள்ளி இட்ஸ் ஓவர். ஓகே, பாய் பாய் பியூட்டிஃபுல் அதிரப்பள்ளி. கூடிய சீக்கிரம் நான் எங்கள் சித்தி தங்கச்சி முடிஞ்ச கூப்பிட்டுட்டு திருப்பி நான் வருவேன். என் ஒய்ஃப் பசங்களையும் கூப்பிட்டு முன்னாடி வருவேன் நான் இங்கே ஃபார் திஸ் பியூட்டிஃபுல் அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ். கிளாஸ் மேலே வந்துட்டாங்க. ஐயோப்பா, ஏன் போய் விடாம ஒரு 8 மாடி ஏறினா அப்படி இருக்கும் படிக்கட்டில் அந்த மாதிரி இது. நான் சில விஷயங்கள்லாம் ஃப்ரீயாக வராது இல்லையா, ஹேவ் டு கஷ்டப்பட்டது. உள்ளே போங்க, கீழே டவுன் சரி. சில விஷயம் பார்க்கணுன்னா சில கஷ்டங்கள் பட்டு தான் ஆகணும். ஸோ ஒர்த்துங்க. ஆனால் மூச்சு தான் பயணம் வாங்குது, ஸ்டாமினா இல்லை, எக்ஸசைஸ் பண்ணுறதில்ல. ஸோ இப்போ மேலே வந்துட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிலாம் குளிச்சுட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட போக போகிறேன். ஷோ கீழே திரும்பி மேலே ஏறணுமா? எப்போ இவங்களும் எங்கே இருக்காங்க? எங்கே குளிச்சுட்டு இருக்காங்க, எங்கேன்னு தெரில, தேடணும். ரொம்ப ஸ்லைடிங்காக இருக்குது, பார்த்து நடக்கணும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. பியூட்டிஃபுல் தான் இந்த இடம், ஃபுல்லாக பியூட்டிஃபுல்லாக. அங்கே தான் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க, தெரியுதா? ஜூம் பண்ண முடியல, எல்லாம் ஜட்டி போட்டு குளிச்சுட்டு இருக்கானுங்க. இது குடும்பங்கள் கொண்டாடும் சேனல், அதனால் ஜூம்லாம் பண்ண முடியல. அங்கே தான் போய் நானும் குளிக்க போகிறேன். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குல்ல, ரொம்ப அழகுங்க அந்த இடம், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கிளைமேட்டும் குளிக்கிறாங்களா காரணம் நவீன செம்மையாக குளிச்சுட்டு வந்தாச்சு. செம்ம குளியல். ஆக்சுவலாக அது மேலே ஏறி இறங்கிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ஸ் தெரியுதுங்களா, அங்கே தான் போய் செம்ம ஆட்டம் குளியல். நான் காமிச்சிருப்பேன். தலைலாம் கிருக்கு அப்போ டயர்டாக இருக்கும், சாப்பிடல. மணி 4 போகுது நினைக்கிறேன். சூப்பராக குளிச்சேன் அதிரப்பள்ளியில். டைம் மட்டும் சூப்பராக மந்தாரமாகிடுச்சு, திரு காற்று செம்ம. இன்னைக்கு அதிரப்பள்ளி ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக என்ஜாய் பண்ணிட்டோம் அதிரப்பள்ளி. செமை. ஸோ இங்கேருந்து கொச்சின் போக போகிறோம். எல்லோரும் டீட்டெயில் எல்லாம் கிளம்பிட்டேன். நான் தான் கிளம்பிட்டேன், நான் லேட்டாக வந்தேன். இப்போ கடைசியாக கிளம்பிட்டு இன்னும் மேலே ஏறணும், அவ்வளோ தூரம் காமிக்கிறது கீழே. என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாம் ரெஸ்ட் பண்ணிட்டாங்க. செம்மையாக இருந்துச்சுங்க குளிக்கிறது. நாங்கள் அங்கே தான் குளித்தோம். இவ்வளோண்டு ஃபால்ஸ்லேயே அவ்வளோ ஃபோர்ஸாக தண்ணி விழுது. இன்னும் அந்த பெரிய பர்லாம் போய் நின்னா என்ன ஆகும்? பியூட்டிஃபுல் பிளேஸ். இங்கே அதிரப்பள்ளி பக்கத்தில் ஸ்டால் நல்லா இருக்கு. இது சிக்கனு, எக்கு, இது வாழைப்பழ பஜ்ஜி, இது என்னன்னு தெரியல, இது எக்கு, அந்த சிக்கன் சூப்பராக இருக்கும். அப்படியே டீ உள்ளே உட்காந்து
வெட்டு வெட்டுறான் மச்சான். அவங்க ஹவுஸ் மச்சான் எது நல்லா இருக்குது? சிக்கனா? டீயும் அருமையாக இருக்குது. சாட்டா டீ, கேரளா டீ சூப்பராக இருக்குது. டீ சூப்பர். பியூட்டிஃபுல் அதிரப்பல்லேருந்து கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பியூட்டிஃபுல் வீடியோஸ் ஆர் yet to come. இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டு அதிரப்பள்ளியிலேருந்து டுவர்ட்ஸ் கொச்சின் நெருங்கிட்டோம். நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைட் பார்த்தீங்கன்னா அந்த சைனீஸ் நெட்லாம் அந்த மீன் வெள்ளலாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அடுத்த வீடியோலேருந்து கேரளா, கொச்சின், அப்புறம் ஹவுஸ் போட், ஸோ லாட் ஆஃப் பியூட்டிஃபுல் வாக்ஸ் yet to come. ஸ்டே டியூன். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வரும். என்ஜாய் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.